Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா அப்படியே பேக்கரி ஸ்டைல்ல வெண்ணிலா கேக் தாங்க பார்க்க போறோம். அதுவும் பாத்தீங்க அப்படின்னா ஒரு விப்பிங் கிரீம் இல்லாம நமக்கு பீட்டர் இல்லாம எல்லாராலையும் செய்யக்கூடிய அளவுக்கு வீட்ல இருக்கிற பொருளை வச்சு நம்ம செய்ய போறோம். வாங்க இந்த கேக்கு எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்ப்போம். இப்ப பாத்தீங்க அப்படின்னா ஒரு மிக்சிங் பவுல்ல 2 முட்டை நான் சேர்க்கிறேன். இந்த முட்டையை ஒரு விஸ்க வச்சு நல்லா பீட் பண்ணணும். நமக்கு இந்த பீட் பண்ற வேலை மட்டும்தான் இந்த கேக்ல வந்து உங்களுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கிற வேலை. ஒரு 10 மினிட்ஸ் கிட்டக்க நீங்க பீட் பண்ணீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு நல்லா பொங்கி வந்துடும். இப்ப பாத்தீங்க அப்படின்னா நான் 3/4 கப் அளவுக்கு ஐசிங் சுகர் சேர்த்திருக்கிறேன். நீங்க ஐசிங் சுகருக்கு பதிலா ஜீனியை பவுடர் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். இப்ப பாத்தீங்க அப்படின்னா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்க்கிறேன். இப்ப 1/2 கப் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் சேர்க்கிறேன். ஃபிளேவர் இல்லாத எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கோங்க. கண்டிப்பா ஃபிளேவர் இல்லாத எண்ணெயா பார்த்து சேர்த்துக்கோங்க. நல்லா பீட் பண்ணணும். நீங்க எந்த அளவுக்கு பீட் பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு கேக் வந்து நல்லா சாஃப்டா இருக்கும். கண்டிப்பா இந்த அளவுக்கு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இப்ப பாத்தீங்க அப்படின்னா 1/4 கப்புக்கு கொஞ்சம் கூட நான் பால் சேர்க்கிறேன். நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் நான் சேர்த்திருக்கிறேன். கண்டிப்பா சூடா இருக்கிற பால் சேர்க்காதீங்க, நம்ம முட்டை போட்டிருக்கிறோம். காய்ச்சாத பால் கூட சேர்த்துக்கலாம், ஆனா காய்ச்சி சூடான பால் சேர்க்காதீங்க. இப்ப 1 கப் அளவுக்கு நான் மைதா மாவு எடுத்திருக்கிறேன். இந்த மைதா மாவு கூடவே நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்திருக்கிறேன். 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்திருக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா சலிச்சு விடணும். கண்டிப்பா சலிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்ப பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு விஸ்க வச்சு நம்ம ஒரே டைரக்ஷன்ல மிக்ஸ் பண்ணணும். ஆப்போசிட் டைரக்ஷன்ல மிக்ஸ் பண்ண கூடாது. எனக்கு இந்த பால்லாம் கரெக்டா இருந்துச்சு. ஒருவேளை உங்களுக்கு மாவு வந்து ரொம்ப திக்கா இருக்கு அப்படின்னா இந்த ஸ்டேஜ்ல நீங்க கொஞ்சமா பால் கூட சேர்த்துக்கலாம். எனக்கு கரெக்டா இருந்துச்சு. கேக் பேட்டர் பாத்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு இருக்கணும். அப்பதான் நமக்கு கரெக்டா இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா நான் இந்த பாத்திரத்துல தான் செய்ய போறேன். பட்டர் பேப்பர் போட்டு ரெடியா வச்சிருக்கிறேன். இப்ப பாத்தீங்கன்னா நான் கேக் பேட்டரா இது கூட இப்ப சேர்க்கிறேன். எவ்வளவு மடிப்பா உழுது பாத்தீங்களா? இதுதான் கரெக்டான பதம். இந்த மாதிரி நல்லா தட்டி விட்டுக்கோங்க. ஏர் பபிள்ஸ் இருக்கும், அதனால கண்டிப்பா இந்த மாதிரி நல்லா தட்டிக்கோங்க. ஒரு குக்கர்ல ஸ்டாண்டு போட்டிருக்கேன். கீழே பாத்தீங்கன்னா ஒரு லேயருக்கு உப்பு போட்டிருக்கிறேன். இப்ப நம்ம கேக் ரெடி பண்ணோம் இல்லையா, இதை வச்சாச்சு. இப்ப பாத்தீங்கன்னா நான் பெல்ட்டும் போடல, அதே மாதிரி பாத்தீங்கன்னா விசிலும் போடல. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சிம்மில் வச்சு நம்ம 40 மினிட்ஸ் கிட்டக்க வேக வைக்கணும். இப்ப பாத்தீங்கன்னா எனக்கு கேக் வந்து நல்லா வெந்து வந்திருக்கு, நல்லா பொங்கியும் வந்திருக்கு பாருங்க. இப்ப நம்ம கிரீம் வந்து இந்த வனஸ்பதி யூஸ் பண்ணி தான் செய்ய போறோம். பேக்கரியில பாத்தீங்க அப்படின்னா வனஸ்பதி யூஸ் பண்ணி தான் செய்வாங்க. உங்களுக்கு இன்னும் நல்லா ஹைஜீனிக்கா வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா பட்டர் யூஸ் பண்ணி இதே ப்ராசஸை நீங்க கண்டிப்பா செய்யலாம். இப்ப இந்த அளவுக்கு நல்லா பீட் பண்ணிக்கணும். இப்ப கொஞ்சமா நான் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்திருக்கிறேன். பேக்கரியில வாங்குற அதே கிரீம் தான் இன்னைக்கு நம்ம செய்யறோம். இப்ப பாத்தீங்கன்னா 1/4 கப்புக்கு கொஞ்சம் கூட நான் ஐசிங் சுகர் எடுத்திருக்கிறேன். ஒரே தடியா சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து நம்ம பீட் பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து நம்ம அந்த 1/2 கப் அளவுக்கு சுகர் நம்ம கண்டிப்பா சேர்க்கலாம் ஒரு பாக்கெட் வனஸ்பதிக்கு. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா கலந்து நல்லா பீட் பண்ணுங்க. உங்களுக்கு சூப்பரான கிரீம் கிடைக்கும். நீங்க பட்டர்லயும் செய்யறது இதே ப்ராசஸையே செய்யலாம். ஐசிங் சுகர் நான் ஏற்கனவே வீடியோ அப்லோட் பண்ணிருக்கேன். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. கிரீம் வந்து உங்களுக்கு இந்த அளவுக்கு நல்லா இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குல்ல, நம்ம வந்து நல்லா வந்து பீட் பண்ணோம் அப்படின்னா கிரீம் வந்து நமக்கு சூப்பரா கிடைச்சிரும். பாருங்க, நமக்கு எலக்ட்ரிக் பீட்டர் இல்லாமலே இந்த விஸ்க வச்சு நம்ம சூப்பரா கிரீம் ரெடி பண்ணிட்டோம். இப்ப கேக் வந்து நமக்கு நல்லாவே வெந்து வந்துருச்சு இல்லையா? இப்ப நான் இதை ஒரு பிளேட்டுக்கு மாத்துறேன். இப்ப நம்ம பட்டர் பேப்பர் எல்லாம் ரிமூவ் பண்ணணும்.
பட்டர் பேப்பர்லாம் ரிமூவ் பண்ணியாச்சு. கேக்கு பாருங்க எவ்வளோ சாஃப்டா இருக்குன்னு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. டேஸ்ட்டும் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா யார் வேணாலும் ட்ரை பண்ணலாம். ரொம்ப நல்லா வரும். இதே அளவுகள்லயே செஞ்சீங்கன்னா பர்ஃபெக்டா உங்களாலையும் கேக் செய்ய முடியும். இப்போ நான் வந்து எல்லார் வீட்லயும் இருக்கக்கூடிய கத்தியை வச்சு தான் கட் பண்ணி காட்டுறேன். இந்த கேக் நீங்க பர்த்டேக்கு செய்யணும்னு இல்லை, இப்போ வர நியூ இயர்க்கு கூட நீங்க செஞ்சு பார்க்கலாம். பாருங்க எவ்வளவு சாஃப்டா இருக்குன்னு. இப்போ இந்த கேக்கை நான் வந்து 2ஆ கட் பண்ணி தான் செய்ய போறேன் இன்னைக்கு. நமக்கு அந்த பொங்கி வந்ததை அன்ஈவனா இருந்துச்சு இல்லையா, அதை நம்ம கட் பண்ணிட்டோம். நார்மலாக வீட்டில் உள்ள கத்தியை வச்சு நம்ம வெட்டும் போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபுல்லாக கட் பண்ணிடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நடு சென்டரையும் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தூக்கிட்டு அழகாக கட் பண்ணணும். அப்படி கட் பண்ணீங்க அப்படின்னா அது கட் பண்ணுறோம் பாருங்க, உங்களுக்கு கொஞ்சம் கூட கேக் வந்து 2ஆ உடையாது. ஆனால் கொஞ்சம் பார்த்து நிதானமாக செய்யணும், டக்குன்னு உடஞ்சவும் வாய்ப்பு இருக்குது. பாருங்க நம்ம 2ஆ அழகாக கட் பண்ணிட்டோம். நம்ம வீட்டில் உள்ள பொருளை வச்சு சூப்பராக கேக் செய்யலாம். பார்த்தீங்கன்னா நான் ஸ்பூனில் தான் வந்து அப்ளை பண்ணி காட்டுறேன். பிகினர்ஸ் கூட சூப்பராக செஞ்சிடலாம் கேக்கு. கேக் செய்கிறது அவ்வளோ கஷ்டம்லாம் ஒன்றுமே இல்லைங்க. நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக வரும் உங்களுக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம பேக்கரியில் வாங்கி சாப்பிட்ற அதே டேஸ்ட் தான் இருக்கும், கொஞ்சம் கூட மாறாது. கொஞ்சமாக நீங்கள் சுகர் சிரப் இதில் டிப் பண்ணிக்கிட்டு கேக் க்ரீம் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். நான் இன்னைக்கு சுகர் சிரப் பண்ணலை, நீங்கள் வேணால் சேர்த்துக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக இருக்கிற க்ரீமில் நான் ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேன். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா 1 ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கிட்டேன். சுகர் சேர்த்தா தான் அந்த பிங்க் கலரில் ஒரு மாதிரி நல்லா அழகாக தெரியும் அப்படிங்கிறதுக்காக நான் சேர்த்துக்கிட்டேன். இது மாதிரி ஒரு சாதாரணமாக ஒரு பாலித்தீன் ஷீட்டில் நான் வந்து முக்கோணம் மாதிரி செஞ்சுட்டு ரவுண்டாக போடுறேன். எல்லாமே பார்த்தீங்க எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய ஒரு பொருளை வச்சு தான் நான் செய்கிறேன். யார் வேணாலும் ட்ரை பண்ணலாம். செரி பழத்தை வச்சு ஒரு டெக்கரேஷனுக்காக முடிச்சிட்டேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் கொஞ்சமாக டூட்டி ஃப்ரூட்டி வந்து சேர்க்குறேன். நீங்கள் வேணும்னா இருந்துச்சு அப்படின்னா சேர்த்துக்கோங்க. இது கூட நீங்கள் சாக்லேட்டை கூட துருகி சேர்த்துக்கலாம். இன்னும் நீங்கள் உங்களுக்கு என்னென்ன தோணுதோ அந்த மாதிரிலாம் இந்த கேக்கை வந்து டெக்கரேஷன் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே சூப்பராக சிம்பிளாக செஞ்சுட்டோம். எல்லாராலையும் இந்த கேக் வந்து செய்ய முடியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனையும் போடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.